record on this computer. Hare Krishna. எல்லாருக்கும் ISKCON மங்களூர் சார்பா நான் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு 10வது அத்தியாயம் 18 days கோர்ஸ். எல்லாம் மியூட்ல இருந்தேன்னா. ஹரே கிருஷ்ணா. இது வந்து ISKCON மங்களூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் சேவிச்சுட்டு ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் மியூட்லயே சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இன்னைக்கு 10வது அத்தியாயம் கொஞ்சம் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இனிமே கொஞ்சம் ஒரு 2-3 சாப்டர் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா போகும். ஓகே பிரணத்தி, இன்னைக்கு கீதா மாதாஜி தான் படிக்க போறேன். படிங்க. படிக்கிற மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அக்ஞான திமிரானந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயா ஷகூர் உன்மிலிதம் ஏனே தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபித்தம் ஏனே பூதலே ஸ்வய ரூப கதா மாற்றம் ததாதி ஸ்வய பதாந்திகம். பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரு குருஹ ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக் ராஜதாம் சககண ரகுநாத விதான் தாம் ச ஜீவம் சாக் வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதன் சககண ஸ்ரீ விஷான் இந்த வேர்டு மிஸ் பண்ணிட்டேன். லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம் சர். ஹே கிருஷ்ணா கருணா சிந்தோ தீன பந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகாந்தா ராதாகாந்தா நமஸ்துதே. கோபிகா காந்தா ராதாகாந்தா நமஸ்துதே. தப்த காந்தா கௌராங்கி ராதே விருத்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சா கல்பதருஷ் கிருபா சிந்து சிந்தியே ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிரம்மணோ ஹிதாய ச ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகா வதாந்த்யயா கிருஷ்ணா பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாமனே கௌர விசேஷ நமः. குருவே கௌர சந்திராய ராதிகாய ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமः. நமः ஓம் கிருஷ்ண நம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாஷ்சாத்ய தேசதாரிணே. பஞ்சதத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்த ரூப ஸ்வரூபம் பக்தாவதாரம் பக்தாக்யம் நமாமி பக்த சக்திகம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாஷாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவத்கீதையை 18 நாட்களில் புரிந்து கொள்ளலாம். என்ன கொஞ்சம் கொஞ்சமா தான் புரிந்து கொள்ள முடியும், ஃபுல்லால முடியாது. அப்போ இந்த ஒரு டிராப் ஆகுது நம்ம கலெக்ட் பண்ணிட்டு அடுத்த மாசம் திரும்பி ஜாயின் பண்ணி திரும்பி இன்னும் கொஞ்சம் முடி படிக்கலாம். அதனாலதான் சொன்னேன், இந்த இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணும்போது நிறைய கிளாஸ் போகும். 3 மணியோட உங்களுக்கு சௌரியம் இல்லைன்னா இது 9 மணி இருக்கு, சாயந்தரம் 7 மணி இருக்கு, காத்தால 6 மணி இருக்கு. எந்த கிளாஸ் வேணா நீங்க ஜாயின் பண்ணுங்க. ஓகே, அப்புறம் இன்னைக்கு அப்ப இது அத்தியாயம் 10.
அப்புறம் இன்னைக்கு என்னது டாபிக்? விபூதி யோகா. விபூதினா அவரோட வைபவம், பகவானுடைய இந்த விபூதி இருக்கணும் அது கிடையாது. விபூதி யோகானா அவரோட வைபவங்கள், பகவானுடைய வைபவங்கள் பத்தி நம்ம படிக்க போறோம். முழுமையான செழுமை அப்படின்னா ஆப்புலன்ஸ் ஆஃப் பகவானோட எவ்வளவு செழிப்பு இருக்கு, எங்கெல்லாம் இருக்காரு, எப்படி எல்லாம் பரவி இருக்காரு, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா டீட்டெயிலா சொல்ல போறேன். ஒன்லி ஓரல் தான் இன்னைக்கு, இந்த டைம் ஒன்லி ஆடியோ தான் சொல்ல போறேன். 10th சாப்டர்ல வாயால சொல்லுவார், நான் அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன் நல்லா சொல்லுவார். நாளைக்கு வீடியோவே காட்டுறாரு. அப்படின்னா நம்ம நினைச்சுக்கணும், வீடியோ மாதிரி நினைச்சுன்னு பார்க்கணும், அதெல்லாம் படிக்கணும். ஓகே. இது அவரது தெய்வீக கிருபையின் போதனைகளின் அடிப்படையில் அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி, இவர் யாரு? நிறுவனராச்சாரியா, கிருஷ்ண உணர்விற்கான சர்வதேச சமூகம். இவர் எழுதிய பர்பட், இவர் என்னெல்லாம் உரையெல்லாம் எழுதியிருக்காரோ அதை தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? பகவத் ஐஸ்வர்ய ஞானத்தை பத்தி பார்த்தோம். ராஜவித்யா ராஜகுஜ்யம், அதுதான் எல்லாத்தையும் விட ஒரு இது. இந்த நாலேஜ் எப்படி கீதா, பகவத்கீதா நாலேஜ் எப்படி எல்லா நாலேஜோட ஒரு கிங் மாதிரி டாப். அப்புறம் கிருஷ்ணரை அணுகும் வழிகள், அதையும் பார்த்தோம். சத்தம் கீர்த்தயந்தோமா, பகவான் அணுகிறதுக்கு என்ன வழி? எந்த நேரமும் இது பகவானோட தியானத்துல இருக்கணும், பகவானோட ப்ரே பண்ணணும், பகவானுக்கு என்னெல்லாம் அர்ப்பணம் பண்ணணும் அதெல்லாம் பண்ணா. சத்தத்தம்னா எப்பொழுதும் கீர்த்தயந்தோம்னா பகவானோட நாமம் சொல்லிட்டு இருக்கணும். பிரத்யேக பக்தியின் இனிமை, மன்மனா மத் பக்தோ, மனசார பகவான் எப்படி தொழுது, ஒளி வாயில மாத்திரம் இல்லை, இவன் ஸ்மரணம் கூடி அந்த மாதிரி பகவானை நினைச்சுட்டு பக்தி காட்டுறது. எஸ். இப்ப இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். அவரை ஈஸியாலாம் புரிஞ்சுக்கவே முடியறது இல்ல. ரொம்ப சின்னதாவும் இருக்காருங்கிறா, பழசாவும் இருக்காருங்கிறார். ஆனா பார்த்தா யங்காவும் லுக் இருக்கு, அங்க கோலோக விருந்தாவனத்தையும் இருக்காரு அப்படிங்கிறா. ஆனா நம்ம பரமாத்மா இது நம்ம ஹார்ட்லயே இருக்காருங்கிறார், பரமாத்மா ரூபமா. எப்படிதான் இருக்காரு புரிஞ்சுக்கவே முடியாது, கொஞ்சம் கஷ்டம் தான் அவரை புரிஞ்சுக்கிறது. ஆனா உணரலாம். இப்ப காத்து மாதிரிதான், காத்து பார்க்க முடியுமா? முடியாது. ஒன்லி வி கேன் ஃபீல் இட். அந்த மாதிரி பகவானை நம்ம புரிஞ்சுக்கோ, ஒருத்தர் ஒரு விதமா புரிஞ்சுப்பா. அப்ப நாமே விது சுரகணம், அந்த மாதிரி ஒரு வேர்டு வருது, அது நம்ம இதுல பார்க்கணும் ஸ்லோகம் தான். தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். மெயினா பகவத்கீதால வந்துட்டோம்னாக்கா ஃபர்ஸ்ட் பக்தி தான் வேணும். வேற ஏதாவது இருந்ததுனாக்கா பகவத்கீதா அவ்வளவா நாலேஜ்னு சொல்ல முடியாது. பக்தி இருந்தா போதும். ஸ்லோகம் வரல, நோ ப்ராப்ளம். பக்தி, பகவான் பேர்ல பக்தி இருக்கா, பகவத்கீதை ஈஸியா புரிஞ்சுக்கும். சோ அதுதான் தூய பக்தி தான் நமக்கு வேணும். அப்புறம் அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறார். அவர் ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே எழுத்துண்டாச்சு, அகம் சிஷ்யஸ்தே அகம் சொல்லியாச்சு, நான் தான் ஒரு சிஷ்யான்னு சொல்லியாச்சு. இருந்தாலும் அவர் கேட்கிறார், நீ எங்கெல்லாம் உன்னோட வைபவங்கள் இருக்கு உனக்கு காட்டித்தா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறார். சந்தேகப்பட்டில்லை, அவர் இன்னும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமா இருக்கு. அதை கேட்க கேட்க அவருக்கு ஆனந்தமா இருக்கு. அப்புறம் நமக்கெல்லாம் ஒரு இது, அவரை ஒரு கொஸ்டின் கேட்கறது நமக்கு தான் யூஸ்ஃபுல்லா இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நமக்கு புரியறது பண்ணிடலாம், ஃபியூச்சர் ஜெனரேஷன்ல எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க அப்படி. அப்புறம் பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். ஒரு இடத்த நான் எப்படி எல்லாம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகத்தையும் அவர் சொல்ல போறார். ஆல்மோஸ்ட் 20 ஸ்லோகத்தை சொல்ல போறார். எஸ். இப்போ ஃபர்ஸ்ட் ஜீவகுமாரி மாதாஜி படிங்க. எல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ண ஆரம்பிச்சுடுங்கன்னா அப்ப நான் ஒருத்தருக்கு கேட்டுட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவேன். படிங்க மாதாஜி. படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பகவான் உவாச்ச பூய ஏவ மகாபாஹோ ஸ்ருணு மே பரமம் வசஹ யத்தேஹம் பிரியமானாய பஷ்யாமி ஹித காம்யயா. ஹரே கிருஷ்ணா. அகம் ஹம் வருதும் அங்க போட்டிருக்க. அகம்னா நான். இப்ப சான்ஸ்கிரிட்ல எத்தே அகம், நான் அவர் சொல்லும் போது அந்த ஆன்னு போட்டிருக்கு. அந்த ஆன்னு சொல்லலாம், நீங்க அகம் சொல்லணும். ஓகே. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்ன சொல்ற? பலம் பொருந்திய புஜங்களையுடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகிறேன். இதை மீண்டும் கேட்பாய்கள். ஒரு இதுலயும் சாப்டர்லயும் சொல்லிட்டு தான் வர. இதுல அதான் இந்த சாப்டர்ல ஆடியோ மாதிரி எல்லாம் வாயால சொல்ல போறேன். எப்படி இருக்கேன், நான் இங்கெல்லாம் இருக்கேன், இது இருக்கேன்னு சொல்லிட்டு அப்ப டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். எஸ். அடுத்தது சங்கரநாராயண பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. மியூட்ல இருக்க பிரபுஜி. நமே விது சுரகண பிரபவம் ந மகர்ஷய அகம் ஆதிர்ஹி தேவானாம் மகர்ஷீனாம் ச சர்வசஹ. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நல்லா படிச்சது. அப்ப இதுல என்ன சொல்லியிருக்கு? தேவர்களோ மகாரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை.
அப்ப அவர் கீழே யாரெல்லாம் இருக்கா? அவர் தான் மெயின் கடவுள் இல்லையா? அவர் கீழே இல்லை. யாரெல்லாம் டெமிகாட்ஸ் இருக்கும் அவளுக்கு கூட என்னை பத்தி ஃபுல்லா ஞானம் கிடையாது. அவளுக்கு கூட நான் இது என்னோட வைபவங்கள்லாம் அவ்வளவுலாம் எடுத்து சொல்லல. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களும் ரிஷிகளும் நானே ஆதியானவன். நான் தான் அவளுக்கு முன்னாடி வந்து நான் தான் கிரியேட்டே பண்ணிருக்கேன். இருந்தாலும் அவளுக்கு வந்து என்னை பத்தி அவ்வளவா ஞானம் கிடையாது. நான் இவ்வளவு எங்கெல்லாம் பரவி இருக்கேன் அந்த மாதிரி அந்த ஒரு இது நாலேஜ் அவங்களுக்கு இல்லை. ஆனா நான் அவனுக்கு அதை பத்தி நான் நல்லா விரிவெடுக்க நான் சொல்ல போறேன் அப்படின்னு. Yes, அரசு பிரபு படி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யோமா அஜம் அநாதி ச வேதி லோக மகேஸ்வரம் அசம்மூட ச மர்தேஷு சர்வ பாப்பே பிரமுச்சதே. வெரி நைஸ், நல்லா படிச்சேன். அப்புறம் இதுல என்ன சொல்றார்? எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பம் அற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான். அவ இது யாரு? ஒன்லி பக்தியில இருந்தாதான் இது தெரியும். நம்ம பகவானோட பக்தியில இருந்ததுனாதான் தெரியும். அவருக்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை, அவர் பிறப்பும் இல்லை. அவருக்கெல்லாம் அவர் ஹீஸ் தேர், ஆல்வேஸ் தேர். அவர் மூலமா தான் எல்லாமே வந்திருக்கு. அப்ப அவரோட டேட் ஆஃப் பர்த் எல்லாம் கேட்டா அதெல்லாம் அவர் சுயம்பு, அவர் இருக்கார். அவர் இல்லாத காரணமே கிடையாது. ஏன்னா அவரே தான் அழிக்கிறார், அவரே தான் வந்து எல்லாத்தையும் உற்பத்தி பண்றார். சோ அவருக்கு வந்து யாரு இது நல்லா புரிஞ்சுருக்காளோ என்னை என்னது பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும் யாரு வந்து என்ன நல்லா புரிஞ்சுட்டு இருக்காங்களோ அவன் வந்து எல்லா உலகங்களின் அப்புறம் என்னது எல்லா உலகங்களின் இறைவனாகவும் வருகின்றானோ. நான் தான் எல்லா காடை விட மெயின் இம்பார்ட்டன்ட், அது என்னது சுப்ரீம் காட் அப்படின்னு நினைக்கிறானோ அவன் வந்து இந்த குழப்பத்துல இருக்கோம். நம்ம வந்து இந்த பௌதிக உலகத்துல என்ன ஒருத்தர் ஒரு மாதிரி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவான். அந்த குழப்பத்துல அவன் இருக்கவே மாட்டான். அவன் வந்து ஒரு ஸ்டெப் முன்னாடி இருப்போம். அவன் மட்டுமே, அந்த மாதிரி ஒரு ஆள் மட்டுமே எல்லா பாவங்களில இருந்தும் விடுதலை பண்ணி. என்ன பாவம் என்னெல்லாம் அவன் வந்து ஃபுல்லா நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கை வரும்போது என்ன ஆகும்? நிறைய ஜபம் பண்ணுவான், நிறைய பகவானோட காரியங்கள் எல்லாம் செய்வான். அப்ப அவனுக்கு ஒரு துன்பம் வராது. அவன் எல்லாம் பாவ நிலைகள்ல இருந்து பாவத்தில இருந்து விடுபட்டும் போய்விடுவான். அடுத்தது இதான் இதை கொடுத்திருக்கு. குழந்தையோட அதான் அடுத்து போட்டேன் நான். அகம் ஆதிர் தேவானம் இங்க கொடுத்திருக்கு. அகம் ஆதிர் தேவானம். அகம்னா நான், ஆதிர் தேவானம் நான் கடவுள், எல்லா தேவர்களுக்கும் உள்ள முதல் கடவுள். அப்புறம் என்னது வேற என்ன வேர்டு கொடுத்திருக்கு? அதேதான், நானே தேவதைகளின் ஆதாரம். இப்ப ஒரு இது என்னது இதெல்லாம் மாறி முடியாது. அப்ப கிருஷ்ணர் இங்க இதாவும் இருக்கார், இந்த கணபதியாவும் இருக்கார், லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி, சூரிய பகவான், பிரம்மா, சிவன், முருகன், ஆஞ்சநேயர், எல்லாத்தையும் பகவான் தான் இருக்கார், கிருஷ்ணர் தான் இருக்கார். அது இனிமே விளக்க போறார். இனிமே வர போற ஸ்லோகத்துல இந்த சாப்டர்ல சொல்ல போறார் அவர் எல்லா இதுலயும் இருக்காரு அப்படின்னு. அப்ப நம்ம யாரை வழிபட்டாலும் கிருஷ்ணர் வழிபட்டா போலதான். ஓகே, அடுத்தது இது யார் படிக்கிற? ஸ்ரீதர் படிங்க. கிருஷ்ணா. மகர்ஷய பூர்வே சத்வாரோ மனவஸ்ததா மத்பாவாமனசா ஜாதா ஏஷாம் லோக இமஹ பிரஜாஹ. ஏழு பெரிய முனிவர்கள் யாரோட பேரு? கஷ்யபா, அத்ரி, வசிஷ்டா, விஸ்வாமித்ரா, கௌதமா, ஜமதக்னி, பரத்வஜன். இவ எல்லாம் 7 பெரிய முனிவர்கள். அவர் தான் முதல்ல அவதான் அவ தோன்றும் போது ஃபர்ஸ்ட் 7 முனிவர்கள். அதுக்கு முன்னாடி யாரு? அவர்களுக்கு முன்னால் மற்ற 4 பெரிய முனிவர்கள். அவர் பேரு சனத்குமாரன். சனத், சனந்தனா, சனாதனா, சனத்குமார். இவெல்லாம் ரிஷிகள். முதல் தோன்றது இவாளதான் தோன்ற வச்சு விடுறாரு. அப்புறம் தான் அவளோட ப்ராஜினி நிறைய வருது. இப்பெல்லாம் நம்ம வந்து இது என்னது குலம் என்ன வந்து கோத்திரம் அப்படிலாம் சொல்லிச்சுன்னா ஏதோ ஒரு கோத்திரம், நமக்கு வந்து ஒரு கோத்திரம் உண்டு. இப்ப நாங்க வந்து இதுல வரோம், கஷ்யப கோத்திரத்துல வரும். அப்ப அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவா. தெரியாது, சில பேருக்கு தெரியாது. நிறைய பேர் என்ன விட்டு போயிருக்கு, பெரியவாத முன்னோர்கள்லாம் அதெல்லாம் சொல்லவே தெரியாது. அப்போ கிருஷ்ணா, கோவிந்தா என்னோ சொல்லுவா, நாராயணா கோத்திரம் அப்படி சொல்லிடுவா. எல்லாம் என்ன பகவான்கிட்ட தான் வந்தது எல்லாமே. நமக்கு ரிஷிகளோட பேரு தெரிஞ்சா நான் இந்த கோத்திரம்னு கிளியரா சொல்லலாம். இல்லாட்டா கிருஷ்ணர் கோத்திரம் சொல்லிட்டா. எல்லாம் கிருஷ்ணர்டேன் தான் சனத்குமாரர்கள் வந்தார்கள். அதுக்கப்புறம் இந்த 7 ரிஷிகள் வந்தார்கள். அதுக்கப்புறம் தான் மனு எல்லாம் வந்து நம்ம எல்லா மனுஷெல்லாம் ஃபார்ம் ஆகும். மனுஷும் மனித குலத்தின் முன்னோடிகள் என்னிடமிருந்து வந்தவர்கள், என் மனதில் இருந்து பிறந்தவர்கள் மற்றும் பல்வேறு கிரகங்களை கொண்ட அனைத்து உயிரினங்களும் அவர்களிடமிருந்து இறங்குகின்றன. அப்ப பல்வேறு கிரகங்கள்ல கூட நிறைய உயிர்வாழிகள்லாம் இருக்கான். இவன் சன்ல கூட ஒரு உயிர்வாழி இருக்குன்னா நம்ம நம்ப முடியாது. ஏன்னா சன்னு நம்மளை எரிச்சுடும். ஆனா அது எரிக்க வைக்காத ஒரு ஜந்துக்களும் இருக்கலாம்.
இப்ப நம்ம வந்து ஒரு பாலைவனத்துல ஒரு இது இருக்கு, என்னது ஒரு கேமல் இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன சொல்லுவா கேமலுக்கு, ஒட்டகம். ஒட்டகம்க்கு அந்த சூடு இது பொறுத்துக்க முடியும். அதனாலதான் அவருக்கு அந்த மாதிரி ஒட்டகம்ல அந்த பாலைவனத்துல நிக்கிறது. அதே போல போலார் பேர் அந்த மாதிரி ரொம்ப குளிர் பிரதேசத்துல நம்ம மனுஷாளுக்கு போக முடியாது, நம்மளால இருக்க முடியாது. ஆனா அங்கேயும் வந்து ஒரு ஜந்துக்கள் இருக்கும், ஒரு ஜீவன்கள் இருக்கு அங்க. அதே போல சூரியன்ல கூட ஜந்துக்கள் இருக்கான். இந்த பிளானட்லயும் இந்த கிருமிகளோ இது இல்லாம ஒரு ஜீவன் இல்லாம இருக்கவே முடியாது, எல்லா இடத்துலயும் இருக்கு. அது எல்லாத்தையும் கிரியேட் பண்ணதெல்லாம் பகவான் தான், அவர்கிட்ட இருந்துதான் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் சனத்குமாரர் வந்தார்கள், அதுக்கப்புறம் 7 ரிஷிகள், அதுக்கப்புறம் மனு வந்து எல்லாம், அதுக்கப்புறம் பல்வேறு கிரகங்களை கொண்ட அனைத்து உயிரினங்களும் அவர்களிடமிருந்து இறங்கின. எஸ், அடுத்தது வைதை மாதாஜி படிங்க. விபூதிம் யோகஞ்ச மமயோ வேத்தி தத்வதः சோவிஹம்பேன யோகேன யுஜ்யதே நாத்ர சம்சயः. இங்க படிக்கும்போது நான் சொன்னேன் இல்லையா, ஆ போட்டு படிக்கணும்னு. நீங்க வந்து புக்கை பார்த்து படிக்கிறீங்களா? புக்ல வந்து அ போட்டு போவாங்க, சொன்னா ஒரு அப்போஸ்ட்ரோபி இருக்கும், அங்க ஏன்னு படிக்கணும். சோ அவிகல்பேன அப்படின்னு யோகேன, அப்புறம் பாக்கியெல்லாம் கரெக்டா படிச்சு. யுஞ்சதே நாத்திர சம்சய. எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான், இதில் சந்தேகம் இல்லை. சம்சயம்னா என்னது, டவுட். அதுல நாத்திர சம்சயமே, உங்களுக்கு டவுட்டே வேண்டாம். இவெல்லாம் வந்து எல்லாம் எங்கிட்டே தான் எல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த அது வந்து யாரு புரிஞ்சுக்கிறாளோ அவனுக்கு வந்து பக்தி தொண்டுல அவன் அந்த மாதிரி உள்ளவன் பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான், அதுல வந்து ஒரு சந்தேகமும் கிடையாது. அதுதான் நிறைய ஸ்லோகத்தை சொல்றாரு. யாருக்கு வந்து நம்பிக்கை இல்லையோ அவர் வந்து அவ அந்த பக்தி தொண்டுல வரமாட்டான். ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாம் கொஞ்சம் பக்தியில வந்திருக்கோம்னாக்கா கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு பகவான்கிட்ட. இன்னும் நல்ல ஆழமா ஆணித்தரமா நமக்கு பக்தி வரணும்னா இன்னும் நல்லா முங்கி போகணும். நேற்று ஏகாதசியில யாருமே வரலையே, நான் பார்த்துட்டே இருந்தேன், யாரா வந்தீங்களா அப்படின்னு. 3 செஷன் போயிட்டு இருந்தது. எல்லாம் இனிமேல் அடுத்த ஏகாதசியில கொஞ்சம் பாருங்க, ஃபுல்லா வேண்டாம், ஒரு 1/2 மணிக்கு டைம் கிடைச்சுன்னா 1/2 மணிக்கு கேளுங்கோ, நல்லது. அப்புறம் காலையில் கொஞ்சம் எழுந்திருந்து அந்த மங்களாரத்தி எல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம். கொஞ்சமா ஒரு ஸ்டெப்பா நம்ம ஒரு நாளைக்கு எழுந்துக்கலாம், 4 நாளைக்கு எழுந்துக்க முடியல, நோ ப்ராப்ளம், திரும்பி எழுந்து பார்க்கலாம். அப்படி மெதுவா பழக்கப்பட்டுருவோம். ஹரே கிருஷ்ணா. அப்புறம் வந்து எஸ் யாரு, அம்புஜோளி மாதாஜி படிங்க. அகம் ஸ்வர்வஸ்ய பிரபவோ மத்தக சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் உதாபாவ சமன்விதாக. நிதானமா நன்னா படிச்சா, இப்படிதான் படிக்கிறோம். எது படிச்சாலும் கொஞ்சம் நிதானமா படிக்கும்போது என்ன, புதுசா படிக்கிறவங்களுக்கு கரெக்டா அது ஓஹோ கரெக்டா படிக்கிறான் மீன்ஸ் கரெக்டா புரிஞ்சு வரும் இல்லையா, அந்த மாதிரி நிதானமா படிச்சா போதும். சோ அகம் சர்வசிய பிரபோ, நான் தான் எல்லா இடத்துலயும் பிரபாவமா இருக்கேன், அதான் ஈஸியா புரியறது. அகம் நான் சர்வசிய எல்லா இடத்துலயும் பிரபாவமா இருக்கேன். ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. இப்ப ஜடம்னே இப்ப நம்ம இருக்கிற மெட்டீரியல் வேர்ல்டு, அதுல இருக்கிறது எல்லாத்துக்கும் ஆதாரம் நான் தான். அதே போல ஸ்பிரிச்சுவல் ஸ்கை ஆன்மீக உலகங்கள்லயும் என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் அதெல்லாம் உருவாக்கியவன் நான் தான். அதுக்கு எல்லாம் மூலம் எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். இப்ப 4-5 ஸ்லோகம் அதே மீனிங் தான் இருக்கும், ஒன்னும் டிஃபரன்ஸ் இருக்காது. கொஞ்சம் வேர்ட்ஸ் இங்க எங்க இருக்கும், அவ்வளவுதான். இதுக்கு முன்னாடி ஸ்லோகம் அதுக்கு முன்னாடி ஸ்லோகம் இதேதான் மீனிங், கொஞ்சம் டிஃபரன்ஸ் கிடையாது. ஒன்லி இதுல வந்து வேர்ல்டு கொடுத்துருக்காங்க, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு மெட்டீரியல் வேர்ல்டையும் எல்லா இடத்துலயும் நான் தான் பரவி இருக்கேன். இதை நன்னா புரிஞ்சுக்கிறவா கண்டிப்பா நன்னா மனசார என்னை தொழுது என்னை வந்து பக்தி தொண்டுல அவங்க ஈடுபடுவாங்க. அவர் எங்கெல்லாம் இருக்கான்னு பார்க்கலாம். இப்ப இது வந்து கிருஷ்ணால இந்த காரணோத விவசாயி நேத்திக்கு அதெல்லாம் சொன்னேனே, க்ஷீரோத விவசாயி இதெல்லாம் கடைசியில எது வரைக்கும் வருது, இந்த கல்கி அவதாரம், சைத்தன்ய மகாபிரபு, புத்தர், அப்புறம் யாரு கிருஷ்ணர் பலராம், அவ கூட இங்கதான் வந்திருக்கா. கிருஷ்ண பலராம்னு அந்த அவதாரத்துல வந்தது. அப்புறம் இங்க யாரு, ஜீசஸ் கிரைஸ்ட், ராமர், இது லக்ஷ்மணர் எல்லாரும் இங்க வந்தாங்க. இது யாரு, நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம் எல்லாம் இருக்கு. இது பரசுராம அவதாரம் எல்லாரும் இங்க வந்திருக்காங்க. அப்போ இங்க கிருஷ்ணன் மேல் இதுல எங்க கிருஷ்ணர் அவர்கிட்ட இருந்துதான் ஒரு எக்ஸ்பேன்ஷனா வந்து எக்ஸ்பேன்ஷன் அவதாரம் இதெல்லாம் நீங்க செகண்ட் லெவல்ல போகும்போது கொஞ்சமா டீட்டெயில் வந்துட்டே இருக்கும். இப்போதைக்கு தெரிஞ்சுட்டா போறோம், கிருஷ்ணர்கிட்ட இருந்தா எல்லாமே உருவாயிருக்கு. அவரோட ஒரு எக்ஸ்பேன்ஷன் நாமளே நாமளே அந்த இதுலதான் இருக்கும். We are all part and parcel of the Lord சொல்றோம். அவர் வந்து ஒரு பெரிய தீனா நம்ம வந்து அதோட தீ பொறி, அந்த ஒரு சின்ன குவான்டிட்டி நம்ம கிட்டயும் இருக்கு. அவரோட என்னெல்லாம் வைபவங்கள் இருக்கோ அதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாம் அங்கிருந்து வந்தவரும்.
Okay, Lord Krishna is the source of all everything. இப்ப நம்ம பூலோகம் எங்க இருக்குதா? இங்க இருக்கு. இது கீழே அத்தள வித்தள சுத்தல பாத்தாள, இது மகாத்தள தலாத்தள ரசாத்தள பாத்தாள இங்க வந்திருக்கு. அது கீழே என்னது? கர்ப்போதக ஓஷன் இருக்கா, அனந்த சேஷம் இங்க இருக்காராம். அவர் மேல என்னது? இந்த பூலோகானிக்கு அவர் சொன்னா போல ஜம்பு த்வீபே, அதான் இங்க இருக்கு ஜம்பு த்வீப்ல இந்த மவுண்ட் மேரு இது இருக்கான், மேரு மலை இருக்கு. அதுக்கு மேல வந்து ஓஷன் ஆஃப் சுகர் கேன் சிரப், ஓஷன் ஆஃப் கீ பட்டர், ஓஷன் ஆஃப் இந்த மாதிரி எல்லாம் இருக்கான். சால்ட் வாட்டர் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சால்ட் வாட்டர் இல்லையா? அது நம்ம வந்து என்னது ஓஷன்னா அது கடல். கடல்ல வந்து உப்பு தண்ணி தான் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இங்க இதெல்லாம் கூட இருக்கான். சுகர் கேன் கரும்புச்சாறு உள்ள சிரப்போட அந்த மாதிரி ஓஷன் இருக்காம். அப்புறம் கீ பட்டரோட ஓஷன் இருக்காம். கர்ட் மில்க் தயிரோட ஓஷன், வைனோட ஓஷன், மில்கோட ஓஷன், ஃப்ரெஷ் வாட்டர் ஓஷன் எல்லாம் இருக்காம் இங்க. ஓகே, அதுக்கப்புறம் இந்த மேரு மவுண்டன் இருக்கு. அதுக்கு மேல ஸ்வர்கலோகம், மகர்லோகம், ஜனதப்பா, அப்புறம் பிரம்மலோகம் இங்க இருக்கு. இதெல்லாம் வந்து வேதிக் ஹிந்து காஸ்மாலஜில இப்ப நம்ம இதுல பார்த்தா கூட தெரியும், என்னது கூகுள்ல சர்ச் பண்ணாலும் தெரியும். சோ இதெல்லாம் இருக்கு. ஆனா இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணல, சயின்ஸ் சொல்லலை, அதனால நமக்கு தெரியாது. சயின்ஸ் சொல்லித்தனா என்னது, ஒரு போட்டோ எடுப்பா, சம்திங் தே வில் சே, அப்ப நம்ம வந்து பிலீவ் பண்ணுவோம். ஆனா இப்ப ஸ்கிரிப்சர்ல இது இருக்கு, சோ வி ஹேவ் டு பிலீவ். இது இருக்கு. அப்ப இது எல்லாமே என்னது? கிருஷ்ணர். இது வந்து ஒரு அண்டத்துல உள்ளதுதான், ஒரு அண்டத்துல இதெல்லாம் இருக்கு. அண்ட் இதெல்லாம் யாரு கண்ட்ரோலர்? இஸ் லார்ட் கிருஷ்ணா. எஸ், அடுத்தது லதா மாதா. வெரி குட். இன்னைக்கு என்ன ட்ரபிளே பண்ணாம எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்றீங்க. வெரி குட், சமத்து குழந்தை. படிமா மாதாஜி, அன்மியூட் பண்ணிடுங்க. அன்மியூட் பண்ண மாதாஜி, இல்லாட்ட கேட்காது. அந்த பட்டன் அமுத்துங்க மாதாஜி. அந்த பட்டன் இருக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் பட்டன் மியூட்னு இருக்குமே, அதை அமுத்துங்க. மைக் மாதிரி இருக்கும் பாருங்க. இப்ப பேசுங்க, இப்ப படிங்க. மத் சித்தா மத் கதா பிராண போதாயந்த பரஸ்பரம் கதயந்த சமாம் நித்யம் துஷ்யந்தி சரமந்தி சா. சரமந்தி இல்ல, சக்கு அப்புறம் லைன் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குல்ல. ரமந்தி சா. வெரி நைஸ். இங்க வந்து ஒரு போதை ஏதோ கண்ணா படிச்சேன். ஓகே, எனக்கு தூய பக்தர்களின் சிந்தனைகளை சித்தா, சித்தம்னா எனது மனசுல சித்தா எப்போதும் எனது தூய பக்தர்களின் சிந்தனைகளில் எண்ணில் மூழ்கி உள்ளன. எப்பவும் அவ வந்து இப்ப கண்ண முடின்கால், ஒரு பக்தர் கண்ண முடின்கான நம்மனா பட்டு விட்டுடுவோம், தூக்கம் வந்துடும். ஆனா ஒரு ஞானீசல என்ன பண்ணுவா, அவளுக்கு வந்து எந்த நேரமும் பகவானோட சிந்தனை தான். அதுக்கடுத்து என்ன பண்ண, எந்த கோயில் கட்டாம எந்த ஸ்கிரிப்சர் எழுதணும், அப்படியே அதே இதுலதான் இருப்பானா. சோ மச்சித்தா மத்த எனது தூய பக்தர்களின் சிந்தனைகளில் எண்ணில் மூழ்கி, சிந்தனைகள் எண்ணில் மூழ்கி உள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காகவே அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அவர் என்ன பண்றார், எந்த நேரமும் ஸ்ரீல பிரபுபாதர் போட்டோ போட்டுட்டு எல்லாம் முடிஞ்சு ஒரு 70 வயசுல சன்னியாசம் மாதிரி எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. ஃபேமிலிக்கு வேண்டி பண்ணி எல்லாம் கொடுத்து, இனிமே நான் போறேன், என்னோட வழி நான் போறேன்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ண போறார். அப்ப எந்த நேரமும் என்னது, கோயில் கட்டணம், அவர் புக் எழுதணும்னா நிறைய புக்ஸ் எழுதியிருக்கார். சின்ன சின்ன குட்டி புக்ஸ் எழுதியிருக்கார். பாகவதம் எல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கார். நிறைய புக்ஸ், சைத்தன்ய சரிதாமிருத்தா நிறைய புக், அப்பா எக்கச்சக்க புக் அவர் வந்து டிரான்ஸ்லேட் எல்லாம் பண்ணி வச்சிருக்கார். சோ அவ இப்ப என்ன லைஃப் லீட் பண்றா, எந்த நேரமும் கிருஷ்ணா தொண்டுதான். அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் அவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். அப்புறம் என்னது, இவர் தான் மாத்திரம் படிச்சுட்டு இந்த க்ளோஸ் ரூம்ல நான் மாத்திரம் படிக்கிறேன், நான் மாத்திரம் எழுதுறேன், அப்படி இல்ல. அது வந்து பிரச்சாரமும் பண்றார். எல்லாருக்கும் வந்து நேற்றுக்கு சொன்னவே, நான் பெற்ற இன்பம் வையகம் பெறட்டுமா, அந்த சம்திங் அந்த மாதிரி. எனக்கு அது ஆனந்தமா இருக்குன்னா எல்லாருக்கும் அந்த ஆனந்தம் வரட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பிரச்சாரம் பண்றா. அதனால எவ்வளவு டிவோட்டிஸ் ஃபார்ம் ஆயிட்டா. இப்போ நீங்களும் அந்த மாதிரி எல்லாம் பண்ணணும். அடுத்த மாசம் ஓப்பன் ஆயிடுச்சு சொல்லி நீங்க படிக்கிறாள், உங்களுக்கு ஆனந்தம் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா 18 டேஸும் அட்லீஸ்ட் இது 10th டே வரைக்கும் வந்திருக்கு. ஸோ தட் ஷோஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தான் வரும் இல்லையா. அப்போ யூ ஷுட் டெல் யுவர் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ரிலேட்டிவ்ஸ், இல்ல வீட்லயே இருக்கிறவாழ்லாம் சொல்லலாம். எல்லாம் ஒரு மாசமா அட்டென்ட் பண்ணி பாரு, எப்படிதான் இருக்கு. ஒருத்தருக்கு பிடிச்சு வரும், ஒருத்தருக்கு பிடிக்காது. பட் ஒரு ட்ரை பண்றதுல ஒன்றும் தப்பு இல்லையே. ட்ரை பண்ணட்டும், பிடிச்சதுனாக்கா சரி கண்டினியூ பண்ணட்டும். இன்னும் 2 வாட்டி ஒரு இது மாசம் இது பண்ணினா என்ன, கொஞ்சம் இன்னும் நல்லா புரிஞ்சு வரும். அப்புறம் level 2 level 3 அதெல்லாம் அவ இஷ்டம். பண்ணினா நல்லது. நம்ம இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போயிட்டு இருக்கோம். இல்ல 18 டேஸோட இது போறோம், இவ்வளவு எனக்கு புரிஞ்சுட்டா போறோம்னா 18 டேஸே கண்டினியூ பண்ணிக்கலாம். அப்ப நமக்கு என்ன, ஒரு சத் சங்கத்துல இருப்போம். சத் சங்கம் இந்த 1 hour 1.5 hours நம்ம ஒரு நல்ல ஒரு குரூப்ல இருக்கும்போது என்ன முன்னுக்கு வரத்துக்கு என்ன பண்ண முடியும். சரி, அதெல்லாம் ஒரு நாளைக்கு விட்டுட்டோம்னா விட்டதுதான். அதுக்கப்புறம் திரும்பி ஜப்பானா இப்ப வேண்டாம் அப்புறம் வேண்டாம் அந்த மாதிரி ஆயிடும். ஒன்னும் எல்லாமே விட்டு போயிடும். அதனால இந்த சத் சங்கத்துல இருக்கணும். அந்த மாதாஜி எல்லாம் வராங்களே, ஜெயஸ்ரீ மாதாஜி எல்லாம் 2 வருஷமா எல்லாம் ஹையர் லெவலும் படிக்கிறா.
சும்மா 18 days படிக்கலாமே. இப்ப என்னதான் பேசிக்கும் படிக்கணும் இல்லையா? A for apple திரும்பி அவ்வளோட மறந்து போயிட்டோம்னாக்கா இப்போ அதுவும் படிக்கதான் வேணும். அது மாதிரி எல்லாரும் திரும்பி திரும்பி அட்டனும் பண்றா. ஸோ அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம பௌதிக உலகத்தை தான் அந்த மாதிரி உண்டு. ஒரு ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணிட்டு போனா யூ கேனாட் கம் பேக். நீ அதுக்கப்புறம் தெரியலன்னா நீ அந்த ஸ்டாண்டர்ட்ல இருந்து தெரிஞ்சுட்டு இது முன்னுக்கு போயிட்டே இருக்கும். அவ்வளவுதான். இங்க அப்படி இல்லை. திரும்பி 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 இங்க வந்து A for apple இருந்து படிக்கலாம். முதல்ல இருந்து எல்லாம் படிக்கலாம். சோ அவ வந்து என்ன சொல்றான்னா, இப்ப என்னோட பக்தர்கள் எப்படின்னா எப்பவும் என்னோட இதுல இருப்பாங்க. அண்ட் அந்த உரையாடல், பகவானை பத்தி உள்ள உரையாடல், அவர் பாஸ்ட் டைம்ஸ் அவர் என்னெல்லாம் பண்ணினார் அது வந்து இன்னொருத்தாட்டையும் சொல்லி அவளையும் வந்து டிவோட்டி ஆக்கிறதுக்கு அந்த மாதிரி எல்லாம் பார்ப்பாங்க. அது நல்லது தானே அவளுக்கு ஒரு. ஏன்னா பேசிக்கலி இது ஃபாரினர்ஸ் அவர் வந்து திருத்திருக்காரு. ஃபாரினர்ஸ்ல எப்படி நான்வெஜ் இல்லாம முடியாது. அவ குளிர் பிரதேசம். அவளுக்கு ஒண்ணும் இல்லைன்னா ஒரு அண்டாவது இது என்னது ஒரு எக்காவது வேணும். காலையில என்னன்னா ஒரு எக்கு வேணும் அவளுக்கு. அதெல்லாம் நிறுத்திட்டாரு அவர் இல்லையா? ஒரு பூண்டு வெங்காயம் நம்ம இங்க முழிக்கிறோம். பூண்டு வெங்காயம் நான்வெஜ் இல்லைன்னா நான் எப்படி இருப்பேன் அப்படின்லாம் நாக்கு கேட்கறது. அவளை ஈஸியா விட்டுட்டா. அவளை பக்தி. ஏன்னா இவர் வெயிட்டிங், அந்த சோல் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. யாரு இந்த மாதிரி வருவா ஒரு லீடர் வந்து நம்மளை வந்து இந்த பக்கம் இழுத்து நமக்கு அவ சொல்றதை நான் கேட்டுட்டு இருந்தாங்க. அவரோட இந்த புக்ஸ் எல்லாம் படிச்சா நல்லா புரியும். ரொம்ப கஷ்டப்பட்டுதான் அவர் கஷ்டப்பட்டு இருந்தார். ஆனா பக்தாஸ் எல்லாம் ரொம்ப வந்துட்டு இருந்தா. அவளுக்கு வந்து வெரி கிரேஸ். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியையும் ஆனந்தமும் அடைகின்றனர். அதுலதான் அவர் சந்தோஷம். தனக்கு ஃபுட்டு கிடைக்கிறதோ இல்லையோ, இவ ஆனந்தப்பட்டு கோஷமிடுறான்னா இவருக்கு அவ்வளவு சந்தோஷம். அந்த மாதிரி இருந்திருக்காரு. எஸ், நெக்ஸ்ட். எஸ், லதா மாதாஜி படிச்சுட்டா இல்லையா? டவுன் பண்ணிடுங்க. லோவர் ஹேண்ட் பண்றேன். திரும்பி ஒரு ரவுண்ட் ஆனப்புறம் நீங்க திரும்பி ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். ஒரு ரவுண்ட் எல்லாரோட ஆட்டும். ரிப்பீட் வந்து இப்ப பண்ண வேண்டாம். எஸ், துர்கா மாதாஜி படிங்க. तेषां सददयुक्तानां भजतां प्रीतिपूर्वकं ददामि बुद्धियोगं तं येन माम् उभयान्ति ते. हरे कृष्ण माताजी. எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையிறாது தடஸ்தம் வந்தாலும் என்ன இல்லை பரவாயில்ல. நான் வந்து இவ்வளவு ஜபம் நினைச்சுட்டு இருக்கேன், அவ்வளவு ஜபம் பண்ணிதான் தீருவேன். இல்லை காலையில எந்திரிக்கணும், என்ன நினைச்சுட்டு இருக்கீங்களோ அது பண்ணதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இடையிறாது ஒரு நாளைக்கு அதுக்கெல்லாம் பிரேக் விடாம பண்ணிட்டே இருக்கு. அந்த மாதிரி ஈடுபட்டு உள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குவேன். அவர் தான் எல்லாம் இப்ப பண்றாரு இல்லையா? அது போல வழிவகுத்து கொடுக்குறா. இப்போ நீங்களா 18 days வந்திருக்கா ஏதோ புண்ணியம் தான் பண்ணிருக்க இல்லையா? ஏதோ ஒரு கிரேஸ் இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு வந்து இந்த தெரிஞ்சது 18 days நடக்கிறதுன்னு வந்திருக்கு. சோ இதெல்லாம் வந்து இப்ப நமக்கு ஒரு ஆசை இருந்தா போறோம், அதுக்கு வழிவகுத்து கொடுத்துடுவார். இப்போ அவரே நமக்கு அது போல புத்தி கொடுத்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து தடங்கள் எல்லாம் இல்லாம பார்த்து அவர் வந்து நமக்கு எல்லாம் பண்ணி கொடுப்பார். என்னிடம் வந்தடைந்தவருக்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். இப்ப நமக்கு இப்ப இருக்கிற அறிவு இதெல்லாம் படிக்கணும்னு அறிவு இருக்குனாக்கா இது பகவான் கொடுத்த அறிவு தான். அந்த மாதிரி இருக்கும். தேஷாம் சத்தத்தை யுக்தானா. அப்புறம் என்னது, இது வந்து இது திரும்பி நம்ம இதை ஆல்ரெடி பார்த்துட்டோம். துருவன் மகாராஜோட இதுல போட்டுட்டேன். நாரத மகரிஷி துருவனுக்கு பகவானை தியானம் செய்யும் முறை. துர்கா மாதாஜி இது போட்டுடுங்க, லிங்க் போட்டுடலாம். லிங்க் அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டுருங்க. ஏன்னா இது திரும்பி பழசுதானே. இதை நான் சொல்லும் போது யாராவது எழுதிக்கலாமே. அது மீன்ஸ் கூகுள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணலாமே, அதுக்கு சொல்லி. ஓகே, நாரத மகரிஷி துருவனுக்கு பகவான் ஏன்னா அவர் வந்து வீட்டுல இருந்து விட்டு போனார். பார்த்தோம் இல்லையா? வீட்டுல இருந்து போனோடனே வந்து பகவானை தேடின்னு போறேன். ஏன்னா எங்க அப்பா அப்படி சொன்னேன், எங்க அப்பாவோட மடியில எனக்கு உட்காரணும். அப்ப பகவானை பார்த்துட்டு வா, பகவான் கேட்டுட்டு வா சொன்னதுனால நான் இறங்கி இருக்கேன்னு. நாரத அவ்வளவு ஈஸி இல்ல, நீ போகணும்னா இல்ல நான் பண்ணுவேன். சரி, அப்போ அவருக்கு என்ன உபதேசம் எல்லாம் பண்ணிட்டு இந்த மாதிரி தியானம் பண்ணு, அந்த மாதிரி தியானம் பண்ணு எல்லாம் சொல்லியிருக்காரு. அப்போ மதுவனத்துல துருவன் கடுமையாக தவம் புரிந்தார். 1 மாதம் 10 பழங்கள் 3 நாட்களுக்கு ஒரு முறை. அப்புறம் 2வது மாதம் உலர்ந்த புல்லும் இலைகளும் 6 நாட்களுக்கு ஒரு முறை சாப்பிட்டுட்டு வந்தானாம். 3வது நாளைக்கு தண்ணீர் 9 நாளைக்கு ஒரு முறை தான் தண்ணியை குடிச்சானாம். அப்புறம் 4வது மாசம் காற்றையே 12 நாட்களுக்கு ஒரு முறைதான் சுவாசமே விட்டுருந்தான். அந்த மாதிரி அப்புறம் ஒரே காலில் நகராமல் நின்று பகவானை ப்ரே பண்ணணும்னு வந்தார். துருவன் தன் இந்திரியங்களை அடக்கியதை கண்டு நாரதர் மகிழ்ந்து வாசுதேவ மந்திரத்தை உபதேசிக்கிறார். துருவனின் தவத்தால் 3 உலகம் தடுமாறுகின்றன. அவனுடைய கட்டை விரல் பூமியின் பாதி கீழே தள்ளியது. ரொம்ப புண்ணியம் எல்லாம் பண்ணி ரொம்ப அந்த ஞானம் பெற்றோர்களும் அவ்வளவு இது இருக்கும், பவர் இருக்கும். அப்புறம் பகவான் அவன் முன் தோன்றிய பின்னும் அவன் ஆழ்ந்த பகவத் தியானத்தில் இருந்ததால் அவன் மனதில் இருக்கும் வடிவத்தை மறைத்து அவன் கண்களை திறக்க செய்தார். பாஞ்சஜன்யங்கிற அந்த சங்க வச்சு இப்படி பண்ணி கண்ணை திறக்க வச்சார். தன் பாஞ்சஜன்யத்தால் துருவனை ஸ்பரிசித்து ஸ்லோகம் பாடும் திறனை வழங்கினார். இது நடுவில் இது வந்திருக்கு. நான் ஆல்ரெடி நம்ம படிச்சதுதான், அதனால சும்மா இது பண்ணிட்டு போனீங்க. யாரு எழுதிருக்கா? எஸ், அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டிருக்கு. ஜஸ்ட் தட் வில் ஒன்லி ஹெல்ப் அஸ். ஆல்ரெடி நான் அட்டெண்டன்ஸ் எடுத்துட்டேன். இது பண்ணினா ஐடி டிபார்ட்மெண்ட் என்ன நோய் பண்ண மாட்டேன். சொல்லுங்க இன்னைக்கு யாரெல்லாம் வந்தாங்க அப்படிலாம் கேட்க மாட்டேன். உங்களோட ஃபார்ம் போயிடுவாங்க.
ஓகே, ஒன்லி கன்ஃபர்மேஷன் மாத்திரம் பண்ணுவா. இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்திருக்கா அப்படின்னு. 10 பேர் வந்திருக்கான்னு அவன் சொல்லுவேன், இல்ல 18 பேர் வந்திருக்கான்னு. அப்ப 8 பேர் யாரு ஏன் கூகுள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணல அப்படின்னு. அப்புறம் அதுக்கு ஒரு அனாலிசிஸ் நான் பார்க்கணும், அந்த கூகுள் ஃபார்ம்ல யாரெல்லாம் ஃபில்அப் பண்ணலன்னு. என்னத்துக்கு வேண்டாத வேலை எனக்கு இல்லையா, நான் ஆல்ரெடி அம் ஓவர் டைட் அப். அப்ப நீங்க ஜஸ்ட் கூகுள் ஃபார்ம்ல அதை சிம்பிளிஃபை பண்ண சொன்னேன் துர்கா மாதாஜி. அது பண்ண மாதாஜி, துர்கா மாதாஜி ஒன்லி பேர் போடுற போல வைக்கலாம் இனிமே வர நாள்லயே. அது எப்போ துர்கா மாதாஜி நாளைக்கு நம்ம பாக்கி உள்ளதெல்லாம் அந்த ஸ்டார் மார்க் எடுத்தா போதும். நான் எடுத்துடுறேன். எஸ் மாதாஜி. ஒன்லி அந்த இது பேர் மாத்திரம் ஸ்டார் மார்க். அவ பேர் பாக்கி எஸ் எல்லாம் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அது நினைவு வச்சுக்கோ, ஒண்ணு பண்ணிடுனா. ஓகே, அப்போ இது என்னது, இது போயிடுது இல்லையா. அடுத்தது இது ஏவாம் தேஷாம் ஏவானுக்கு அந்த 10 சதுஸ்லோகி. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். 10.8ல இருந்து 10.11 வரைக்கும் வந்து இப்படி வரும். ஒரு நிமிஷம். 8 மச்சித்தா 10.8 இருந்து அகம் சர்வஸ்ய. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். 4 ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அகம் சர்வஸ்ய பிரபோ பக்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதாபாவ சமன்விதாக. அப்புறம் 10.9 அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மச்சித்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்த மார்க் பண்ணிட்டு கதையமாம் நித்தியம். இது வந்து கொஞ்சம் பைஹார்ட் பண்ணா நல்லதுதான். அப்புறம் மீனிங் படிச்சா இது ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. எல்லாமே இம்பார்ட்டன்ட். 700 ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட் தான். அதுலயும் வந்து கொஞ்சம் சர்டன் ஸ்லோகா வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இல்ல சதுஸ்லோகி பாகவதம் சொல்றப்பல சதுஸ்லோகி பகவத்கீதா 4 ஸ்லோகம் இருக்கு. துஷ்யந்தி ச ரமந்தி ச. அப்படி இது தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏனமாம் உபயாகிதி. தேஷாம் சதத யுக்தானம். இது வந்து கண்டினியூஸா எனக்கு அன்புடன் தொண்டில் செய்வது இடையராது ஈடுபட்டுள்ளவர்களே என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நான் வழங்குகிறேன். ததாமி நான் கொடுக்கிறேன். என்ன கொடுக்கிறார் அவர்? புத்தி யோகம். எனக்கு நமக்கு வந்து அந்த மாதிரி ஒரு புத்தி கொடுக்கிறார். அவரை தொழறதுக்கு ஒரு புத்தியும் அவர் தான் கொடுக்கிறார். இப்ப இன்னைக்கு நம்ம பண்றோம்னா அவரோட கிருபையினாலதான் நம்ம வந்து பக்தி பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் இது படிச்சோம். இதுவும் அப்படிதான். தேஷாம் ஏவானுக்கா. யார் படிக்கிறீங்க? அம்புஜவள்ளி மாதாஜி ஒரு வாட்டி படிச்சோ இல்லையோ? படிச்சா இல்லையா மாதாஜி? ஒரு வாட்டி படிச்சுட்டா இல்லையா? ஒரு வாட்டி ஹேண்ட்ரைஸ் பண்ணிருக்காளே, லோவர் பண்ணுங்க. யார் ஒரு வாட்டி படிச்சுட்டோம் லோவர் பண்ணுங்க. ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. ஒரு வாட்டி ஃபர்ஸ்ட் ரவுண்ட் எல்லாரும் போட்டோம், அப்புறமா நீங்க திரும்பி ஹேண்ட்ரைஸ் பண்ணுங்க. ஜெயஸ்ரீ ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல என்ன சொல்ற? அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்கள் இதயத்தினுள் வசிக்கும் நான். இதயத்துல எல்லாருடைய இதயத்திலும் இருக்காரு இல்லையா, பரமாத்மா ரூபத்துல இருக்காரு. அப்போ விசேஷ கருணை காட்டுறதுக்கு என்ன பண்றாராம்? வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். இப்போ ரூம்ல இருட்டா இருக்குன்னா ஒரு தீபம் காட்டினா, அப்புறம் ஒரு கேண்டில் காட்டினா அப்படி எல்லாம் பிரகாசம் ஆட போல நம்ம இதுல இருள் அடைஞ்சிருக்கணும். ஏன்னா நமக்கு அவ்வளவு ஞானம் கிடையாது. அப்ப இருள் அடைந்த அஜ்ஞானத்தை நம்ம இருக்கோம். அதுக்கு வந்து ஞான தீபேன பாஸ்வதா, ஞானம்ங்கிற ஒரு தீபத்தை ஏற்றி வந்து பிரகாசமாக்குறார். இந்த மாதிரி யாருக்கு பக்தி தொண்டில் அந்த மாதிரி இருக்காங்களோ அவங்களுக்கு ஞானம் வழங்குகிறேன். அவளுக்கு ஃபர்ஸ்ட் இன்ட்ரெஸ்ட் நான் கொடுக்குறேன். இன்ட்ரெஸ்ட் வந்து அவளை ஞானம் பெறறா. அப்ப அந்த ஞானம் வச்சு என்னது, இருளை போக்குகிறேன். இருள்னா நாட் எக்ஸாக்ட்லி டியூப்லைட் மாதிரி இல்ல, ஞானம் என்று ஒரு சுடர்விடும் இது விளக்கை ஏற்றி நான் வந்து அந்த மாதிரி இது பண்றேன். சுடர்விடும் தீபத்தினால் அஜ்ஞானத்தை அழிக்கின்றேன். இது வந்து இந்த ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. நீங்க யூ கேன் பிராக்டிஸ். அது நம்ம டெய்லி ஸ்லோகத்துக்கு இதெல்லாம் சொல்லலாம். எஸ். அப்புறம் ராஜேஸ்வரி மாதாஜி ஒரு வாட்டி படிச்சாலோ இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா படிங்க. அர்ஜுனோவாச்ச பரம் பிரம்ம பரம் தாம பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவம் அஜம் விபும அகுஷ் त्वां ऋषय सर्वे देवर्षिर् नारदस्तथा अचितो देवलो व्यासं सैव ब्रवीषि स्वयं सैव ब्रवीषि मे. स्वयं सैव ब्रवीषि शमे. 10.12 மிஸ்டேக்ஸ் இருக்கு. ஒரு விஷயம் my knowledge Ravishi me. August Mathaji.
அதுவும் தப்பு. பிரவிஷினே போட்டுக்க மாதாஜி புக்ல. ஆகுஸ்வாம் ரிஷஜஸ் சர்வே மாதாஜி. ஆகுஸ் ஆகுஸ்வாம். ஆகு ஆஹு அது ஆகுசா. நிறைய மிஸ்டேக் இருக்கு. ஐ கேனாட் அது சேஞ்ச் பண்ண முடியாத நிலைமையில வச்சிருக்கேன் பாருங்க. ஒண்ணுமே பண்ண. பிரவிஷி புக்ல போட்டுக்க மாதாஜி. பிரவிஷி அததான் நான் தேடுங்க. ஏன்னா நான் பிரவிஷி தான் படிச்சிருக்கேன். அப்போ ஒருவேளை நான் தான் தப்பா இவ்வளவு நாளா படிச்சிருக்கேன். ஒரு வாட்டி பார்த்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறேன். கிருஷ்ணா நமக்கும் மறதி எல்லாம் இருக்கா, தப்பா படிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஐம் கரெக்ட். பிரவிஷிமே ஆகுஸ்வாம். எஸ் பண்ணணும். இது ஏதாவது அப்புறம் அடுத்த இதுக்கு ஏதாவது பண்றேன். எஸ். அப்ப இதுல என்னதுனாக்கா அர்ஜுனன் கூறினார் நீரே பரபிரம். இதெல்லாம் கேட்டுட்டு பகவானுக்கு என்ன ஆயிடுது, அர்ஜுனுக்கு என்ன ஆயிடுது, ஆஹா இவ்வளவு பெரிய ஞானம் இருக்கு, பகவானுக்கு இவ்வளவு எல்லாம் விபூதிகள் இருக்கா அப்படின்னு பரம்பிரம்மா ரொம்ப புகழ ஆரம்பிச்சுட்டாரு. என்னது, நீரே பரபிரம்மன், உன்னித இருப்பிடம், நீங்க இருக்கிற இடம் என்னது, பரம் தாம, தாமன இருப்பிடம், பரம் தாம, நீங்க இருக்கிற இடம் சுப்ரீம் அபோர்டு அப்படிங்கிறோமே அது. அப்புறம் மிகவும் தூய்மையானவர், பவித்திரம், நீங்க அவ்வளவு தூய்மையானவர், பரம் சத்தியம், நீங்க தான் என்னது பவித்திரம், பரமம் பகவான், பரமம்னா பகவான்னா நீங்க, அப்புறம் புருஷம் சாஸ்வதம், நீயே நித்தியமானவர், சாஸ்வதம், நீங்க தான் நித்தியம் இட்டர்னலா இருக்கிறவர், நீங்க ஒருத்தர் தான், திவ்யமானவர், என்னது இருக்கு திவ்யம், அதேதான் போட்டிருக்கு, சாஸ்வதம், நீங்க எப்போ இருக்கப்பட்டவர், திவ்யமா இருக்கப்பட்டவர், அப்புறம் ஆதி தேவம், நீங்க முழுமுதற் கடவுள், நீங்க தான் ஃபர்ஸ்ட் தோன்றி எல்லாரையும் அதுக்கப்புறம் தான் தோன்றி வச்சிருக்கவள் எல்லாம். அப்புறம் என்னது ஆதிதேவர், பிறப்பற்றவர், ஆதிதேவம், அஜம், அஜம்னா என்னது எப்போ இது கிடையாது, பர்த் கிடையாது, டெத் கிடையாது, அஜம், விபும், அஜம் விபும்னு எல்லா இடத்துலயும் பரவி இருக்கிறவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர், உண்மை பற்றிய இந்த உண்மையான அகுஸ்துவாம் ரிஷய சர்வே, எல்லாரும் இந்த ரிஷயனாக்க ரிஷிகள், இந்த உண்மையை எல்லா ரிஷிகர்களும் சொல்லியிருக்காருங்க. யாரெல்லாம் ரிஷி, நாரதர், அதான் எல்லாம் போட்டிருக்காரு. ரிஷய சர்வே, எல்லா இடத்துலயும் எல்லா ரிஷிகளும் சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம், தேவர்ஷி நாரதஸ்தா அசித்தோ தேவலோ வியாச, இவெல்லாம் சொல்லியிருக்காங்க. நாரதர், அசித்தர், தேவலர், வியாசர் போன்ற மிக சிறந்த ரிஷிகள் உறுதி செய்துள்ளனர் நீங்க இந்த மாதிரி இருக்கீங்கன்னு. இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர்கள். எல்லாரும் சொன்னது போக இப்ப நீங்களே இதை பத்தி சொல்றீங்க, நீங்க எவ்வளவு பெரிய மகான் அப்படின்னு, நீங்க எங்கெல்லாம் பரவி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க. இது ஒன் ஆஃப் தி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா தான். எதுவும் ஒண்ணுமே இது கம்மி இது ஜாஸ்தி சொல்லவே முடியாது. இதுவும் ரொம்ப நல்லா இருக்கு, அந்த ஸ்லோகம் நல்லா இருக்கு, அப்படிதான் சொல்ல தோணும். எல்லாத்தையும் ரொம்ப வெரி நைஸ். அப்புறம் யாரு, கீதா மாதாஜி படிங்க. படிக்கிற மாதாஜி. சர்வம் ஏதத் ருதம் மன்யே என், சர்வம் ஏதத் ருதம் மன்யே, அங்க வரைக்கும் நிறுத்துங்க. சர்வம் ஏதத் ருதம் மன்யே யாம் மாம் வசதி கேசவா நாஹிதே பகவான், பகவான் யக்திம் விது தேவ ந தனவா தனவாக தானவாக. வாங்கியிருக்கேன். ஓகே, அப்ப இதுல என்ன சொல்றார் கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். நான் சொன்னதெல்லாம் நான் ஃபுல்லாவே ஏத்துக்கிறேன், நீங்க சொன்னது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு. ஆனா பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்வத்தை அறிய முடியாது. இப்ப நீங்க எல்லாம் எனக்கு சொல்லியிருக்கீங்க, எனக்கு நல்லா புரிஞ்சு போறது. ஆனா நார்மலா இருக்கிற தேவர்களுக்கு கூட நீங்க என்ன இதெல்லாம் நீங்க சொன்னது கிடையாது. அப்ப அவங்களுக்கு இவ்வளவு டீட்டெயில் தெரியாது, அவங்களுக்கு இவ்வளவு எல்லாம் புரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா எனக்கு எல்லாம் புரிஞ்சு போயிட்டு, ஏன்னா நீங்க எனக்கு எல்லாம் எடுத்து சொல்லியிருக்கீங்க அப்படின்னு. அப்புறம் 10.15 அம்புஜவள்ளி மாதா எல்லாரும் படிச்சு, ஒரே ஒரு நிமிஷம் மாதாஜி அப்படியே ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கோம். எல்லாரும் ஒரு வாட்டி படிச்சிட்டீங்களா? யாரோ விட்டு போயிட்டா? ரஞ்சிதா மாதாஜி படிக்கலையே, படிக்க வேண்டாமா? படிக்கிற மாதாஜி. ஏன் அப்போ நான் சொல்லணுமா? ஹேண்ட் ரைஸ் பண்ண வேண்டாமா? நான் பார்க்க வேண்டியிருக்கு, ஸ்கிரீனை திறந்து யாரு படிக்கலன்னு பாக்கணும், அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, நீங்களே படிச்சுடணும், ஹேண்ட் ரைஸ் பண்ணணும். பண்றேன் மாதாஜி. படிங்க. ஸ்வயம் யாவாத்மா, ஏ இல்லையா அது தமிழ் எனக்கே தெரியாது. ஸ்வயம் ஏவாத்மனாத்மானம், ஸ்வயம் ஏவாத்மானாத்மம் வேதத்வம் புருஷோத்தம பூத பாவன புதேஷா தேவ தேவ ஜகத்பதே. சிம்பிள் ஆயிடுத்து. அதுக்கு போயிட்டு எதுக்கு ஹேண்ட் ரைஸ் பண்ணாம படிக்காம உட்காந்துட்டு இருந்தீங்க? நான் பார்க்க வேண்டியிருக்கு. எல்லாரும் சான்ஸ் வேணுமா வேண்டாமா? நல்லா படிச்சேன். ஓகே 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 மாதாஜி. அடுத்த டைம் என்ன, இன்னும் ஒரு 4-5 நாள் போட்டு உங்களை ஒண்ணு மீனிங் படிக்க வைக்க போறேன். ஓகே மாதாஜி. அதெல்லாம் படிச்சுதான் தமிழ் வரும் இல்லையா உங்களுக்கு? எனக்கு வர்றா போல உங்களுக்கு தமிழ் வரணுமா வேண்டாமா? நான் ஹிந்தி மராட்டி எல்லாமே படிப்பேன். ஆனா இங்கிலீஷ் இப்ப தமிழ்லாம் உங்க கூட இப்ப சேர்ந்து நான் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிட்டோம்னு எனக்கு ஒரு தோணல் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே. உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, இப்படியெல்லாம் சொல்றார், புகழ்த்தி தள்ளுறார் அவர். ஸ்வயம் ஏவாத் மனாத்மானம் வேதத்துவம் புருஷோத்தம் அப்படின்னு. உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தி மூலம் நீரே உண்மை அறிவீர். எவ்வளவு அவ்வளவுலாம் சொல்லி புகழ்த்துறாரு, அவ்வளவுதான். வேற ஒண்ணு அதுக்கெல்லாம் மீனிங் என்ன? எல்லாத்துக்கும் தேவர்களுக்கு தேவர்கள் நீங்க தான், அனைத்திலும் நீங்க தான் காரணம், மூலம் நீங்க தான், உத்தம புருஷர் அப்படின்னு சொல்லி அவரை ரொம்ப புகழ்த்தி, நீதான் சக்தி மூலம் நீரே உண்மை அறிவீர், நீங்க தான் மூல, உங்களோட மூலமே நீங்க தான், அப்படி நீங்க அறிவீர் அப்படின்னு சொல்லிட்டு உணர்த்துறாரு. எஸ். அப்புறம் என்னது? எஸ், அம்புஜாவளி மாதா திரும்பி ஆரம்பிக்கும். இப்ப எல்லாரும் ஒரு வாட்டி படிச்சுட்டாங்க, திரும்பி ஆரம்பிக்கும். யாருக்கா திரும்பி இப்ப ஹேண்ட் ரைஸ் பண்ணா கிடைக்கும் சான்ஸ். படிங்க மாதாஜி. கதம் வித்யாம் அகம் யோகிம்ஸ் துவாம் சதா பரிச்சிந்தயன் கேசு கேசு சபாவேசு சிந்தியோ அசி பகவான் மய. வெரி நைஸ். யோகி ஆகிய கிருஷ்ணரே, நான் உண்மை இடையறாது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். எப்படி நான் இவ்வளவு எல்லாம் எனக்கு தெரிஞ்சு எடுத்து, நீங்க இவ்வளவு பெரிய கிரேட் அது இதுன்னு சொல்லிட்டு, அப்போ எனக்கு உங்களை எந்த நேரமும் நினைச்சு பார்க்கணும். எப்படி நான் இந்த மாதிரி இருக்கிறது? ஒரு நேரம் எனக்கு ஒரு க்ஷணம் கூடி வேறொரு தாட் போக கூடாது, உங்களை பத்தியே நினைச்சுட்டு இருக்கணும். அது எப்படி முடியும்? அதை என்ன பண்ணினா வரும்னு அறிவது எங்கனம். பகவானே, வேறு எந்த உருவங்களில் உண்மை நினைவு கொள்ள முடியும்? எந்த உருவத்துல எல்லாம் உங்களை நான் நினைச்சு பார்க்கலாம்? நாட் ஓன்லி கிருஷ்ண, இந்த ஷியாமசுந்தர ரூபம் அல்லாமல் வேற எந்த ரூபத்துல உங்களை நினைத்து பார்க்கலாம் அப்படின்னு கேட்கிறார். சங்கரநாராயண பிரபுஜி படி. விஸ்தரேணாத்மனோ யோகம் விபூதிம் ச ஜனார்த்தன பூயக கதக திருப்திர்ஹி ஸ்ருண்வந்த்யத் நாஸ்தி மே அமிர்தம். ஸ்ருண்வத்தோ, காதால கேட்டு, நாஸ்தி மே அமிர்தம். அமிர்தம் மிருதம்னா அமிர்தம், அமிர்தம் மாதிரி. ஓகே. ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக இன்னும் சொல்லுங்க. உங்க யோக சக்தியால் நீங்க எங்கெல்லாம் பரவி இருக்கீங்கன்னு எல்லாம் சொல்லுங்க. உங்க வைபவங்கள் எங்கெல்லாம் பிரபாவிச்சிருக்குன்னு சொல்லுங்க. உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் அடைவதில்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். அதான் இங்க அமிர்தம்னு அமிர்தம் மாதிரி இருக்குமா? உங்களை பத்தி கேட்க கேட்க ஸ்ருண்வத்தோ, காதால கேட்க கேட்க எனக்கு அமிர்தம் மாதிரி இருக்கு. இன்னும் சொல்லுங்க, உங்களை பத்தி இன்னும் நல்ல எங்கெல்லாம் பரவி இருக்கீங்க எல்லாம் சொல்லுங்க. எனக்கு எவ்வளவு கேட்க கேட்க எனக்கு இது போரும்னு ஆகவே மாட்டேங்குது, நிறைவே அடைய மாட்டேங்கிறது. இன்னும் நிறைய சொல்லுங்க. இப்ப சொல்ல ஆரம்பிக்க போறேன். எஸ், வைதை மாத்தி படி. ஸ்ரீ பகவான் உவாச்ச ஹந்ததே கதயிஷ்யாமி கதயிஷ்யாமி திவ்யா ஹ்யாதம் விபூதயः பிரதான்யதः குரு ஸ்ரேஷ்ட நாஸ்தயந்தோ விஸ்தரஸ்ய மே. நாஸ்தியந்தோ, நாஸ்தா கிடையாது, மேல இத்து இருக்கு இல்லையா? அப்ப நாஸ்தியந்தோ விஸ்தரஸ்ய மே. கரெக்டா படிச்சேன். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறி, அப்ப அவர் ரிப்ளை பண்றார், என்னது? அப்படியே ஆகட்டும், நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். இப்ப ஒன்லி கூறல் தான், என்னன்னா ஆடியோ. இன்னைக்கு ஒன்லி ஆடியோ ரெக்கார்டிங் தான் அவர் நடத்துறது. ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூற முடியும். ஏன்னா அவர் ஒரு ஒண்ணு சொல்ல போச்சுனாக்கா எண்டே ஆகாது, நிறைய இருக்கு. ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூற போகின்றேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றது. நிறைய இடத்துல நான் பரவிருக்கேன். எதானு நான் சொல்றேன், எதானு படுறது, எல்லாத்தையும் சொல்லணும்னு நேரம் இல்லை. அதனால குழந்தைகளுக்கு டிராமாவே இருக்கும், நடுவில் டிராமா போடும், அதை எழுதியிருக்கோம், டிராமா டைலாக்ஸ் மாதிரி. அப்புறம் காத்தால நேரம் இல்லையா, ஸ்கூலுக்கு வேற போனோம், இவ எல்லாம் சொல்ல நேரம் இல்லை அப்படின்னு தான் அது வரும். அழகா இருக்கும் அது. இப்ப நமக்கெல்லாம் என்ன வீட்டுல இருக்கிறதுனால பரவாயில்ல. இப்ப 2 ஸ்லைட்ல நான் போட்டுட்டேன். எஸ். இப்ப 2 பேர் எனக்கு வேணும். இந்த ஃபர்ஸ்ட் 2 படிக்கிறதுக்கு ஓகே. ஜீவகுமாரி மாதாஜி, அம்புஜவள்ளி மாதாஜி. இது எல்லோ கலர் ஜீவகுமாரி மாதாஜி படிக்க போறாள். அம்புஜவள்ளி மாதாஜி இந்த கிரீன் கலர் படிக்க போறாள். ஓகே, ப்ளூ கலரோ வாட்டவர். கிருஷ்ணனாகிய நான் இந்த வடிவமாக இருக்கிறேன். 12 ஆதித்யஸ்ல, இப்ப நீங்க ஜீவகுமாரி 12 ஆதித்யாஸ் சொன்னா அம்புஜா மாதாஜி படிங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 12 ஆதித்யாஸ். விஷ்ணு. வானில் ஒளிர்பவை. சூரியன். மருத்துக்களுள் தேவலோக கட்டுப்பாட்டாளர். மருத்துக்கள்
கட்டுப்பாட்டாளர். அதுல வந்து மரீச்சிங்கிற மன்னன் ஒரு என்னது இப்ப நம்ம இதுல மானிட்டர் அப்படிங்கிறப்ப அதுல ஒருத்தர் யாரு மரீச்சி. அப்போ மரீச்சியா நான் இருக்கேன். வானில் ஒளிருபவ வானில் என்னெல்லாம் இருக்கோ இதுல வானத்துல அதுல நான் சூரியனா இருக்கேன். 12 ஆதித்யாஸ்ல விஷ்ணுவா இருக்கேன். அந்த மாதிரி சொல்றேன். நட்சத்திரங்கள்ல நட்சத்திரங்கள், சந்திரன், வேதங்கள், சாமவேதம், தேவர்கள், இந்திரன், புலன்கள், மனம், வாழும் உயிரினங்கள், வாழ்க்கை சக்தி, 11 ருத்ரர்கள், சங்கரன், சிவபெருமான். ஒரு நிமிஷம். அப்போ ராட்சசர்கள், 11 ருத்ரர்கள் யாரா இருக்கார்? சங்கரன். அப்ப நம்ம வந்து சிவா வேற, விஷ்ணு வேற, கிருஷ்ணா வேற பார்க்கவே வேண்டாம். ஏன்னா சங்கரன் ரூபத்திலே இருக்கார். கிருஷ்ணா என்ன ரூபத்துல இருக்கார்? சங்கரன் பார்த்தா நம்ம சிவன் வழிபடுறோம். அதுல இங்க கிருஷ்ணர் இருக்கார். ஏன்னா 11 ருத்ரர்கள் சங்கரன் ரூபமா சிவபெருமான் ரூபத்திலும் கிருஷ்ணர் இருக்கார். யக்ஷ ராட்சசர்கள், படைத்தலைவர்கள், சேனாதிபதி, கந்தன், முருகனாவும் இருக்கார். அப்போ நம்ம முருகனை வழிபடுறோம்னா ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல. ஆனா இன்னும் நினைச்சு பார்க்கணும்னா முருகன் தான் கரெக்ட் தான். அது கிருஷ்ணர் தான். முருகன்கிற பேர்ல நம்ம வந்து வழிபடுறோம். இப்ப அடுத்த 2 பேர் எனக்கு ரெடியா இருக்காங்க. வைதேகி மாதாஜி, சங்கரநாராயண் பிரபுஜி. ஏன்னா அவரோட பேர் இங்க வந்துட்டு வைதேகி மாதாஜி எல்லோ கலர் படிங்கோ. அவர் சங்கரநாராயண் பிரபுஜி இந்த கிரீன் கலர் ப்ளூ கலர் படிப்பார். வைதேகி மாதாஜி ஃப்ரீயா இருக்கலாம். ஓகே, லதா மாதாஜி படிங்க. எல்லோ கலர் நீங்க படிங்க. அன்மியூட் பண்ணும். அன்மியூட் பண்ணு. பண்ணிட்டேன் மாதாஜி. கேட்கவே இல்லையே. இருங்கோ லதா மாதாஜி, இருங்கோ. மாதாஜி படிக்கிறானா. அடுத்தது இன்னும் இருக்கு ஒரு பேஜ். படிங்க வைதேகி மாதாஜி. நிலைகள், பெருங்கடல், முனிவர்கள், பிருகு, அதிர்வுகள், ஓம், யாகங்கள், ஜபம், ஹரே கிருஷ்ணா, அசையாதவை, இமயமலை, மரங்கள், ஆலமரம். சாரி, இது அரச மரம் இருக்கணும். அப்படியா? ஆலமரம் போட்டிருக்கு எல்லா இடத்துலயும். இல்ல அஸ்வத்தமான அரச மரம் ஆச்சு, ஆலமரம் இல்லையே. அப்படியா? ஆலமரம்னா என்னது பிரபுஜி? அது வந்து என்ன சொல்றது, பர்கஜ் காஜ். இது அஸ்வத்தமான அரச மரம். அப்படியா? எனக்கு தெரிந்து சேஞ்ச் பண்ணுங்க. தேவரிஷிகள், நாரதர், தேவலோக பாடகர்கள், சித்திரரதன், சித்தர்கள், கபிலமுனி, குதிரைகள். வைதேகி மாதா உங்களோட வாய்ஸே கேட்க மாட்டேங்குது. குதிரைகள், உச்சைஸ்ரவஸ், தேவலோக யானைகள், ஐராவதம், மனிதர்கள், மன்னன், ஆயுதங்கள், வஜ்ரம், வஜ்ராயுதம். வஜ்ராயுதம் கரெக்ட். அப்ப இதெல்லாம் இதுல எல்லாம் அவர் இங்க எல்லாம் எப்படி எல்லாம் பெருங்கடல்லையும் இருக்கு. அதுதான் அவர் பிருகு மகாராஜ். அவர் ஓங்கிற இடத்துல இருக்கார், ஜபம் பண்ற. என்ன ஜபம்? ஹரே கிருஷ்ணா. அதான் நமக்கு முன்னாடி பார்த்தோம். நம்ம ஆனா இதுலயே வருது, பகவத்கீதாலையும் வருது. இமயமலையும் அவர் தான். ஆலம் நீங்க இது என்னது அரச மரம் சொன்னாள். அது நான் இன்னும் அப்படி பாக்குறேன். ஏன்னா ஆலமரம்னா என்னது சொன்னாள்? பர்கஜ் காஜ். அச்சா, ஓகே. இது பீப்புள். ஓ, இது பீப்புள். ஆலமரம்னா பீப்புள் ட்ரீ. ஓகே. ஆனா ஆலமரம்னா பர்கஜ். அப்ப பர்கஜ் தான் அரச மரம் பீப்புள். ஓகே ஓகே. பார்த்து அதை கரெக்ஷன் பண்றேன். இதுதான் எல்லா ஸ்லைட்லயும் இருக்காப்பா. யாரும் செக் பண்ணலையா இருக்கும். ஓகே. தேவ ரிஷிகள்ல யாரு? நாரதரா இருக்கா. இந்த மாதிரி ஒரு இது நான் கொடுத்துருக்காரு. அடுத்ததுல இப்ப 2 பேர் யாராவது ஹேண்ட் ரைஸ் பண்ணினா, லதா மாதாஜி எல்லோ படிங்கோ. அப்புறம் வேற யாரு? கீதா மாதாஜி நீங்க வந்து கிரீன் படிங்கோ. பசுக்கள், பசுக்கள். கீதா மாதாஜி அன்மியூட் பண்ணுங்க. பசுக்கள். ஒரு நிமிஷம் இருங்கோ லதா மாதாஜி. கீதா மாதாஜி. காமதேனு, சந்ததி, மன்மதன், சந்ததி உருவாக்குபவர்கள், மன்மதன், பாம்புகள், வாசுகி, தேவலோக பாம்புகள், ஆதிசேஷன், நீர் தெய்வங்கள், வருணன், புறப்பட்ட மூதாதையர், ஆரியமா, சட்டத்தை வழங்குபவர்கள், யமன், தைத்திய அசுரர்கள், பிரகலாதன், கீழடக்குபவர்கள், காளம், மிருகங்கள், சிங்கம், பறவைகள், கருடன், சுத்திகரிப்பவர்கள், காற்று, ஆயுதம் செலுத்துபவர்கள், ஸ்ரீராமன், மீன்கள், சுறாமீன். வெரி நைஸ். அப்ப வாயும் நதிகள்,
வேற வேற மாதாஜிக்கு இந்த சைடு கொடுக்கணும். இருங்க அப்படியா? ஓகே மாதாஜி ஒரு நிமிஷம் சொல்லுங்க. இந்த இதுல வந்துட்டு ஸ்லோகம் 26 தமிழ் வெர்ஷன்ல வந்துட்டு அஸ்வத்தமான அரச மரம் தான் போட்டிருக்கு புக்ல. அப்படியா? ஆமா, தப்பு போட்டுருக்கோம் நம்ம இங்க. ஓகே, ஏன்னா எனக்கும் நல்லா தெரியும் அஸ்வத்தமான அரச மரம்னு. ஓகே, எதுல புக்ல போட்டிருக்கா? அப்படி ஆமா, போட்டிருக்கு அரச மரம் போட்டிருக்கு. கரெக்ஷன் பண்ணிடுறேன் பிரபுஜி. ஓகே, அப்ப இது என்னது இது படிக்கணுமே. யாரு? ராஜேஸ்வரி மாதாஜி படிக்கல இல்லையா மாதாஜி? ராஜேஸ்வரி மாதாஜி வேற யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராஜேஸ்வரி அதான் நீங்க படிங்கோ. அப்புறம் நீலா மாதாஜி படிக்கிறா? ஹேண்ட் ரைஸ் பண்ணி. நான் படிக்கிறேன், எல்லாம் படிக்கிறேன், கொஞ்சம் தெரியறது. அப்ப ராஜேஸ்வரி மாதாஜி நீலா மாதாஜி படிக்க. ஓகே, படிங்க. பாயும் நதிகள்ல படிங்க. வரேன். ஹரே கிருஷ்ணா. பாயும் நதிகள் மாதாஜி நீங்க படிச்சா போறோம். ஒண்ணு படிக்கும், இன்னொன்னு வந்து வேற மாதாஜி படிப்பாங்க. ராஜேஸ்வரி மாதாஜி இதை படிங்க. பாயும் நதிகள். இப்ப நீங்க சொல்லுங்க. நீலா மாதாஜி கங்கை சொல்லுங்க. கங்கை. படைப்புகள். தொடர்க்கம், முடிவு, மற்ற இடைப்பட்ட நிலை. அறிவியல். சுய ஆன்மீக அறிவியல். தர்க்கவாதிகள். உறுதியான உண்மை. எழுத்துக்கள். ஆங்கிற எழுத்து வந்து பகவான். கூட்டு சொற்கள். இரட்டை சொல். படைப்பாளிகள். பிரம்மா. அப்புறம் இது போடல, ஆனா நீ இது படிச்சிருங்க நீலா மாதாஜி. மரணத்தை விழுங்கும் அனைத்தும் மற்றும் இன்னும் எல்லாவற்றையும் உருவாக்கியவர். அவ்வளவுதான். அப்புறம் பெண்கள் சொல்லுங்க ராஜேஷ். பெண்கள். புத்தகம், புகழ், அதிர்ஷ்டம், நன்றிவு, அவர் சொல்றத ரிப்பீட் பண்ணுவோம். விசுவாசம் மற்றும் நுண்ணறிவு, விசுவாசம் மற்றும் பொறுமை. அப்ப என்ன பெண்களுக்கு இதெல்லாம் இருக்கான். புகழ் இருக்கு, அதிர்ஷ்டம் இருக்கு, பேச்சு இருக்குன்னா என்னது? பகவான் அந்த கொடுத்திருக்காரு. பகவானோட கிருபையினாலதான் அதெல்லாம் இருக்கும். விசுவாசம் மற்றும் பொறுமையெல்லாம் நமக்கு இருக்குன்னா அதெல்லாம் பகவானோட கிரேஸ். பொறுமைசாலி அப்படின்னு பேர்லாம் வாங்குறோம்னா இது பகவானோட கிரேஸ் தான். பிரம்ம பிரஹஸ்சாமா கவிதை. காயத்ரி மந்திரம் இருக்கு இல்லையா, அதான் சந்தஸ். மாதங்கள். மார்கழி, நவம்பர், டிசம்பர். மாதங்களில் என்னது? அவள் என்னது? தப்பு. டிசம்பர் ஜனவரி இருக்கணும். ஜனவரி இருக்கணும். டிசம்பர் இருக்கு. டிசம்பர் ஜனவரி. அதுல கரெக்ஷன் பண்றேன். இது ஐ நோ அட்லீஸ்ட். அப்ப இது மிஸ்டேக் ஆயிருக்கு. அப்ப மார்கழி மாசம் வந்து இதுதான் டிசம்பர் 15ல இருந்து ஜனவரி. எஸ். அப்ப அது வந்து மாதங்களில் அவள் வசந்தம் இல்லை, கரெக்டா? மாதங்களில் அவள் மார்கழி. அப்புறம் வசந்தம். அந்த மாதிரி. அப்ப இதெல்லாம் இதுல இருந்து அடுத்ததுதான் எல்லாமே இல்லையா? அப்ப எல்லாமே போடலவா இருக்கிறத மார்கழி வந்தோடனே நினைவு. அப்புறம் பருவங்கள். வசந்தம், மலர் தாங்கி. ஏமாற்றுக்காரர்கள். சூதா. நீங்க ஜூம் பண்ணிக்கலாம் உங்க ஒளிப்பற்று. தேஜஸ். 2 பேஜ், ஆக்சுவலி 4 பேஜ் இருந்த எல்லாம் குட்டி குட்டி ஆக்கி நான் 2 பேஜ்ல பண்ணிட்டேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, தேங்க்ஸ் மாதாஜி. நீலா மாதாஜி படிக்க கிடைச்சது உங்களுக்கு. ஓகே, இப்ப வந்து இப்ப இதுல என்னெல்லாம் இருக்காருன்னு சொல்லிட்டு இதெல்லாம் போட்டிருக்கு. பிரம்மாவா இருக்கார், சிவனாவும் இருக்கார், இந்திரனாவும் இருக்கார், வஜ்ரன் என்னது நிலாவா இருக்கார், ஓம்ங்கிற எழுத்துல இருக்கார், உச்சை சரஸ் குதிரையாவா இருக்கார், ஸ்ரீராமரா இருக்கார், கபிலர், சுரபி பசுவா இருக்கார், அர்ஜுனன், நாரதர், பிரகஸ்பதி, கருடன், எல்லாத்தையும் அவர் தான் இருக்கார். அப்ப நம்ம வந்து இந்த கடவுள் என்னுடைய ரொம்ப பிரியப்பட்ட கடவுள்னு அதுல கிருஷ்ணா இருக்கார். சுராமீன், வாசுகி, ஸ்கந்தன், முருகன்லாம் ரொம்ப பிடிக்காத யாரு இருப்பான்? முருகனை ரொம்ப பிடிக்கும், அழகு அவ்வளவு.
அவ ஸ்கந்தன்னாக்கா எனக்கு அதுலயும் கிருஷ்ணர் தான் இருக்கார். நான் தான் அதுல சேனாதிபதினே சொல்லிட்டேன். சிங்கம், குபேரன், சித்திரரதன், யமன் எல்லாத்தையும் பகவான் இருக்கார். அப்போ திருப்தியா எல்லாருக்கும். அப்ப அதனால நான் கிருஷ்ணர் தான் வழிபடுறோம். இனிமேல இருந்து டவுட்டே கிடையாது. நான் அவரே சொல்லிட்டார். ஓகே, அடுத்தது செகண்ட் ரவுண்ட் அம்புஜவள்ளி மாதாஜி நீங்க படிச்சிட்டீங்க மாதாஜி. ஹேண்ட் டவுன் பண்ணுங்க. யாரு செகண்ட் ரவுண்ட் படிக்கலையோ அவ மாத்திரம் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ரெண்டாவது வாட்டி லதா மாதாஜி படிங்க. லதா மாதாஜி படிங்க. அன்மியூட் பண்ணணும். அன்மியூட் பண்ணிட்டு படிங்க. மாதாஜிக்கு பிராக்டிஸ் கொடுக்குறேன். படிங்க. எத்தாபி சர்வபூதானாம் பீஜம் தத் அகம் அர்ஜுனா நதத் அஸ்தி விநாயத் சயான் மாயாபூதம் சராசரம். வெரி நைஸ். நல்லா படிச்சேன் மாதாஜி. ஓகே, என்னது கொடுத்திருக்கு? மேலும் அர்ஜுனா. மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர் வாயுகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் என்று இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை. எல்லாத்தையும், அது அசைவதா இருக்கட்டும் அசையாததா இருக்கட்டும், எல்லாத்தையும் நான் தான் இருக்கேன். நான் தான் உருவாக்கி இருக்கேன் சொல்றாரு. அடுத்தது நீங்க ஹேண்ட் டவுன் பண்ணிடுங்க மாதாஜி. ஹேண்ட் டவுன் பண்ணுங்க பாக்கலாம். நீங்க எப்படி பண்றீங்க பாக்கலாம். ஹேண்ட் ரேஸ் பண்ணலே அங்கே. அவ்வளவுதான். இப்ப திரும்பி ரெண்டாவது ரவுண்ட் ஆனப்பறம் தான் நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஓகே, அடுத்தது யாரு ஹேண்ட் ரைஸ் பண்ண போறீங்க? பண்ணினா அவளுக்கு சான்ஸ் கிடைக்கும். யாருமே படிக்க வேண்டாமா செகண்ட் ரவுண்டு? அரசு பிரபுஜி படிங்க. எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டாரு. வெரி குட். படிங்க அரசு பிரபுஜி. 10.40. மியூட்ல இருக்க, அன்மியூட் படிங்க. நான்தோ அஸ்தி மமம் திவ்யானம் விபூதீனாம் பரந்தப ஏஷ துதேஷதஹ பிரயோக்த விபுதேர் விஸ்திராம மாயா. ப்ரோக்தோ விபூதேர் விஸ்தரோ மயா. எஸ், இது நாட் வெரி ஃபேமஸ் ஸ்லோகம். மீன்ஸ் அதிகமா நம்ம கேட்க முடியாது இந்த 10.40. அதனால கொஞ்சம் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. அப்ப என்னது நிறைய காட்டிகிட்டே இருக்காரு இல்லையா? அப்படியும் இருக்கேன் இப்படி இருக்கேன் நிறைய இருக்கு. நான் எல்லாம் சொல்றதுக்கு நேரம் இல்ல. இம்பார்ட்டண்டா உள்ளது மாத்திரம் சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. அந்த 2 இதுல நம்ம பார்த்தோம். அப்புறம் என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே கிடையாது. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஒரு உதாரணம் தான். கொஞ்சம் தான் நான் சொல்லியிருக்கேன். ஒரு உதாரணமா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஏதோ ஃபியூ இது நான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய இருக்கு. அதுல இல்லாம நான் பரவி இருக்கேன் அப்படிங்கிற. எஸ், அடுத்தது ரஞ்சிதா மாதாஜி படிங்க. ஹலோ மாதாஜி, குழந்தை தூங்கிட்டு இருந்தா எழுந்து அழறா. நான் படிக்கிறேன். நீ அப்ப ஹேண்ட் ரைஸ் அப்புறமா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஓகே மாதாஜி. துர்கா மாதாஜி படிங்க. சின்ன குழந்தை. யத் யத் விபூதி மத் சத்வம் ஸ்ரீமத் ஊர்ஜிதம் ஏவ வா தத் தத் ஏவாவகச்சத்வம் மம தேஜோம்ஷ சம்பவம். சம்பவம் சொல்லலாம். அம்சம் அம்சம் இல்லையா? அம்சம் நம்மள ஒரு தேஜம். தேஜோ அம்ச சம்பவம். என்னுடைய தேஜஸ் தான் ஒரு அம்சத்துலயும் இருக்கு. அழகான ஹரே கிருஷ்ணா. என்ன படிச்சமா? அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறிகளில் இருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாய். அதனால ஒரு ஃபயர் மாதிரி இருக்குன்னா, ஃபயர் ரொம்ப கதகதான் இருக்கும். அதோட தீப்பொறியெல்லாம் தான் நாம. அதுலயும் அந்த ஹீட் இருக்கும், அது லைட்டும் இருக்கும். எல்லாம் இது ஃபயர்ல லைட் இருக்கு, ஹீட் இருக்குன்னா அது இருக்கும். ஒன்லி குவான்டிட்டியில தான் பார்த்தா நம்ம சின்ன பொறி. ஆனா the same quality we share the same quality. பகவான் வைபவங்கள்லாம் நம்மகிட்டயும் இருக்கு. சோ அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறிகளிலிருந்து தோன்றுபவையே என்பதை நீ அறிவாயாக. அப்புறம் அத்தவா யாரு? ராஜேஸ்வரி மாதா படி. ஆயிடுத்து இது சாப்டரே ஆயிடுத்து. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதவா பகு நைதேன கிம் ஞானே தவார்ஜுன விஷ்டப்யாஹம் இதம் கிருஷ்த்வம் ஏகம் ஷேன திதிதோ ஜகத். ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன் அப்படின்னு. ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன? எதுக்கு தெரிஞ்சுக்கணும்?
என்னுடைய சிறு அம்சம் இருந்தா கூட போறோம். ஒரு சின்ன ஒரு பொறி மாதிரி நான் இருந்தாலும் போது எல்லாத்தையும் நான் தாங்கறதுக்குள்ள எனக்கு ஒரு சக்தி உண்டு. நான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் போந்து அதனை தாங்கிக்கிறேன். இந்த ஒரு இது நாலேஜ் இருந்தா போறோம். என்ன பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு? ஹரே கிருஷ்ணா ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கேன் பிரபுஜி. சங்கரன் நாராயண் பிரபுஜி ஏதாவது படிக்கணுமா? இது முடிச்சதுக்கு அப்புறம் சொல்றேன். ஓகே, அப்போ இது முடிச்சு விடுறேன். எஸ், அப்போ இது வந்து இந்த சாப்டர் ஆயிடுச்சு. ஓகே, நாளைக்கு 11th அப்புறம். ஓகே, இது வந்து இப்போ இது வரைக்கும் என்ன பார்த்தோம்? நம்ம கிருஷ்ணர் அறியப்படாதவர் இல்லையா? நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம் புரிஞ்சுக்கிறதுக்கு. எல்லாத்தையும் இருக்கேன்னு சொல்றாரு, ஆனா நம்ம கண்ணுக்கு புலப்படுறது இல்லை. ஹிருதயத்துக்குள்ளேயே இருக்கேங்கிறார். ரொம்ப சின்னவா அணு மாதிரி இருக்காரு. விபு, விபுனா ரொம்ப பெருசு. அணு விபு அந்த மாதிரி எல்லாம் வேர்ட்ஸ் எல்லாம் வரும் உங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கேங்கிறார். அப்போ புரியப்பட அவ்வளவு ஈஸியா நமக்கு வந்து புரியாது. அனைவருக்கும் ஆதாரமானவரா இருக்கான்னு சொல்லிட்டு 10.1 7 வரைக்கும் நமக்கு நாமே விது சுரகணா. தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். அதுதான் மெயின் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே. ஃபர்ஸ்ட் பக்தி வேணும், அப்புறம் முள்ள தூய பக்தி. இது என்னது, வித்தவுட் எனி டிஸ்டர்பன்ஸ் இல்லாம ஒரேடியா போக்கஸா பக்தி பண்ணிட்டு போகணும். அப்போ 10.8 11. அதுதான் அது வந்து மச்சித்தா மத்க சத்துஸ்லோகி சொன்னேன். அது மச்சித்தா மத்கத பிராணம். அப்புறம் அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். அவன் ஏத்துண்டாச்சு, இருந்தாலும் சொல்ல அவன் கேட்டு எனக்கு ரொம்ப அமிர்தமா இருக்கு, நீங்க சொல்லுங்க சொல்லி கேட்டு புரிஞ்சுக்கிறான். சர்வமேத திருத்தம் மன்னியே. பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். 19 42 வரைக்கும் நீங்க படிச்சு பார்க்கலாம். பர்பட்லாம் புக்கெல்லாம் இருக்கிறவா படிச்சு பார்க்கலாம். இல்லாட இங்கிலீஷ்ல தான் இருக்கு. வேதா பேஸ் திறந்ததுனாக்க இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல எல்லாம் இல்லை இப்போ. அப்ப நம்ம தமிழ் பார்த்தா தமிழ் படிச்சாதான் நல்லா புரியுமா, புக்கு வாங்கிக்கலாம். திவ்யா ஏன்னா இப்ப 2-3 மாசம் அப்லோட் பண்ணிருக்காங்க. என்ன பிரபுஜி? பிடிஎஃப் தான் அப்லோட் பண்ணிருக்காளே குரூப்ல. என்ன இது தமிழ் உண்மை உருவில்னு சொல்லிட்டு அதுல இருக்கு தமிழ் மீனிங் எல்லாம். அச்சா, இ காப்பி போட்டிருக்கா இல்லையா? ஓகே. ஆமா ஆமா. திவ்யா ஹி ஆத்ம விபுதயம். ஓகே, இது வந்து இந்த வேர்ட் வந்திருக்கு. இதுதான் நான் வந்து இது கேன்சல் பண்ண மறந்துட்டேன். எஸ், அப்போ அப்படியாக இன்னைக்கு வந்து நம்ம முடித்து விட்டோம். ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். அப்ப இன்னைக்கு வந்து 10th சாப்டர் இப்படியாக முடித்து விட்டோம். ஓகே.